ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸில் ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ஆனியன், அப்புறம் கொஞ்சம் கேப்சிகம், டொமேட்டோ இது எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். இன்றைக்கி வந்து நான் வந்து கார்ன் சாண்ட்விச் செய்யறதுனால ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட மயோனஸ், அப்புறம் ஒரகனோ, அப்புறம் சில்லி ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் பெப்பரும் ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். கொஞ்சம் உங்கள் தேவைக்கு தவிர சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிடணும். இப்போ நான் ஒரு ப்ரெட் எடுத்து இதில் நீங்கள் பட்டர் தடவிக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லாதனால நான் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டஃபிங்கை வந்து அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி, என்கிட்ட வந்து சாண்ட்விச் மேக்கர் இல்லாதனால நான் வந்து தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் நெய் தடவி அதை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்னோடய சாண்ட்விச் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.